ஹலோ வெல்கம் கைஸ். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோவை குற்றாலம் தாங்க. இங்கே வரக்கு கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 35 கிலோமீட்டர்ஸ் நீங்கள் ட்ராவல் பண்ணி வர மாதிரி இருக்கும். இங்கே இவங்க ஒரு பர்சனுக்கு 60 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இதே சில்ட்ரன்டாக இருந்தாங்க அப்படின்னா 25 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இதே பைக் பார்க்கிங்க்கு வந்து 20 ருபீஸ் வந்து இவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் 9 to 2 PM வரைக்கும் வந்து இவங்க அலோவ் பண்ணுறாங்க. நம்ம வியூ பாயிண்ட்ஸை பார்க்கறதுக்கு இங்கே ஒரு பில்டிங் வந்து கட்டி விட்டுருக்காங்க. இங்கேருந்து பார்க்கும்போது வியூ பாயிண்ட்ஸ் அவ்வளோ அழகாக தெரிஞ்சதுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா அப்படின்னா அந்த டவரில் ஏறி கண்டிப்பாக பாருங்கள். இங்கே பார்த்து முடிச்சுட்டு நம்ம ஃபால்ஸுக்கு வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கே நிறைய பேர் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் அவங்க ஃபேமிலிஸ் கூடயும் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் போய் குளிச்சு முடிச்சு வெளியே வரும்போது கூட்டம் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் தண்ணி கம்மியாக வந்தனால நாங்கள் பொறுமையாக நின்று வெயிட் பண்ணி குளிச்சுட்டு வந்தோம். நீங்கள் இங்கே வரைக்கும் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா மோஸ்ட்லி வீக் டேஸில் வந்து பிளான் பண்ணுங்கள், வீக்கெண்டில் பிளான் பண்ணாதீங்க. ஏன்னா க்ரௌட் வந்து ரொம்ப அதிகமாக வருது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.